ஹலோ மக்களே! நான் உங்கள் நண்பன் மெக்கன் ட்ரீம் பாய். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Yamaha Razorல கிளட்ச் சவுண்ட் வந்து வருது. நல்லா உன்னிப்பா கவனிங்க. ஸ்பீடு எத்த? இப்போ சவுண்ட வந்து செக் பண்ணீங்களா? ஸோ இதுதாங்க ப்ராப்ளம். உள்ளக்க கேஸ கழட்டி பேரிங் செக் பண்ண போறோம். ஏதாவது கிளட்ச்ல ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்றோம். இப்போ லைவா தான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் பாருங்க. இப்போ ஃபுல்லா வந்து நம்ம கிளட்ச் கவர் ஃபுல்லா அசெம்பிளியே ஃபுல்லா கழட்டணுங்க. அதாவது 8 எம்எம் பைப் பாக்ஸ் போட்டு நான் ஃபுல்லா இருக்கிற எல்லா 8 எம்எம் போல்ட் வந்து ஃபுல்லா கழட்டி ரிமூவ் பண்ணிக்கினேன். கிளட்ச் கவரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10, 8 அந்த ரேஞ்ச் அளவுக்கு 10 நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸ் போல்ட் வருங்க. அது வந்து நம்ம கழட்டியே தான் ஆகணும். ஒன்று கழட்டாமல் நீங்கள் கிளட்ச் கவர் இழுத்தீங்க அப்படின்னா கட்டாய் போயிடும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் அலுமினியம் பாடி தான் கவர் எல்லாமே. இழுத்துட்டீங்க சப்போஸ் தட்டிட்டீங்க அப்படின்னா உடஞ்சி போயிடும். அப்புறம் நீங்கள் செட்டாக மாற்றுற மாதிரி தான் இருக்கும். அடியிலையும் இருக்குங்க அதே மாதிரி 8 எம்எம் போல்ட்டு. மேலே இருக்கிறது எல்லாமே லூஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பராக ரிமூவ் பண்ணுங்கள். கேப்புகள் எல்லாமே இருக்கும். அது வந்து லைட்டாக அந்த பிளாக் கலர் ஷேடு எடுத்து விட்டு தான் நம்ம கழட்டணும். அடியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே பிரேக் கேபிளுக்கு போகிற ஒரு 10 எம்எம் போல்ட்டும் இருக்கும், 8 எம்எம் போல்ட்டும் இருக்கும். அதையும் வந்து கழட்டிடாதீங்க. ஏன்னா அது தனியாக ஒரு செப்பரேட்டாக வரும். மேக்ஸிமம் ரேம் இருந்துட்டா மேலே ஏற்றி கட்டலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு வேலையாக வேணும்னா நம்ம கழட்டி தான் ஆகணும். ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கிளட்ச் கவர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக ரேசரில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிங் போயிட்டாலோ சப்போஸ் நெட் அண்ட் போல்ட் வந்து மாற்றி போட்டாங்கனோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். சம்டைம்ஸ் வந்து ரோலர் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன சவுண்டு வரும். ரோலர் வந்து சுத்தமாக டேமேஜ் ஆகி கட்டாயின்னு ஓடிட்டு இருந்துச்சுன்னா ஏதாவது அரைச்சிக்குது ஓடிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு வருங்க சவுண்டில். இப்போ ஃபுல்லாக போல்ட்டு நான் லூஸ் விட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போது அந்த பிளாக் ஷேடுக்குள்ளே ஒரு போல்ட் இருக்கும், அதையும் வந்து ரிமூவ் பண்ணோம். இந்த ஷேடை லைட்டாக வந்து எடுத்து விட்டு அதை லூஸ் விட்டுங்க. ஏன்னா உள்ளக்கையும் கண்டிப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து இதெல்லாம் போடாமல் விட்டுருவாங்க. இருந்தாலும் நம்ம கழட்டும்போது செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு தான் ஃபுல்லாக வந்து கேஸை வந்து நீங்கள் இழுக்கணும். ஓகேங்களா? கஷ்டமான வேலை தான். நமக்கு வேலையான பண்ணி தான் ஆகணும். சடனாக எடுத்தீங்கன்னா வந்துடும். ஓ! இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ரோலரில் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. ஆனால் இந்த நெட்டு மட்டும் இந்த நெட்டு வராதுங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து கொஞ்சம் 17 எம்எம் அந்த சைஸ் நெட்டு வரும். ஆனால் இது வந்து நம்ம சின்ன பிப்புக்கு வர நெட்டெல்லாம் போட்டு ஏற்றிருக்காங்க. அதனால தான் வந்து நம்ம கிளட்ச் கவரில் பாருங்கள். இப்போ கவர் காமிக்கிறேன். அந்த கவரில் இருக்கிற பேரிங்கில் வந்து இந்த நெட்டு வந்து உரசி இருக்குது. இந்த பேரிங்கில் வந்து அந்த நெட்டு வந்து உரசுனால நமக்கு பேரிங் போயிடுச்சு. பேரிங் நான் சுற்றி பார்த்தேன்ல இப்போ, அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரொட்டேஷன் வந்து லாக் ஆகுது. அதாவது பேரிங்கை சுற்றி பார்த்தீங்கன்னா பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிடிச்சி ஓடுதுனாவே கண்டிப்பாக பேரிங் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேரிங்கு 6202 அந்த பேரிங்கு. இதில் வந்து பின் பண்ணியிருப்பாங்க, மேலே வந்து சீல் பண்ணியிருப்பாங்க. அந்த சீலை நம்ம நோஸ் பேர் விட்டு எடுத்து அதுக்கப்புறம் பேரிங் ரிமூவ் பண்ணிட்டு புது பேரிங் அசம்பிள் பண்ணிட்டு அந்த நெட்டையும் கண்டிப்பாக மாற்றணும். இதை பண்ணிங்கன்னா அதை பண்ண விட்டிங்கன்னா மறுபடியும் பேரிங் போயிடும். இப்போ அந்த நெட்டு வந்து மாற்றணும். அந்த நெட்டெல்லாம் வெளியே எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸ்பேர்ஸ் கடையில் கேட்டு பாருங்கள், இல்லைன்னா ஷோரூமில் நீங்கள் போய் வாங்கிக்கலாம் அந்த நெட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், எந்த சைஸ் நெட்டுக்கு எந்த சைஸ் நெட்டை போட்டு வச்சுருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி போடக்கூடாதுங்க. மாற்றி போட்டால் நமக்கு அதனால் பாருங்கள் ஒரு பிரச்சனை வந்துருச்சா? அதனால் எதுக்கு எந்த நெட்டோ அதுக்கு கரெக்டாக ப்ராப்பராக போடணும். மாற்றி போட்டு ஏற்றிட்டிங்கன்னா அது ஏற்றுறீங்க சரி, அப்போயே வந்து நீங்கள் பேரிங்கில் உரசான்னு செக் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஸோ அவசரத்துக்கு போடுறீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா நமக்கு செலவு வச்சுட்டே தான் இருக்கும். வாஷர் போட்டு ஏற்றிருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக ஆயிடுச்சு. அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாஷர் போட்டு தான் ஆகணும். அந்த நெட்டு வந்து போட்டதுனால அந்த நெட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சு. இந்த நெட்டு தான் போடணும் அதுக்கு. அப்போ தான் வந்து நமக்கு பேரிங்கில் வந்து உரையாது. அந்த நெட்டு வந்து ஹைட்டாக இருக்கிறனால முன்னாடி வந்து பேரிங்கில் உரசி உரசி ஓடிட்டு வந்துருக்குது. இது என்ன சைஸ் நெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 27 சாரிங்க 24 27 கிடையாது, 24 சைஸ் நெட்டு. இது வந்து வெளியே எங்கேயும் கிடைக்காது, ஷோரூமில் கிடைக்கும். சம்டைம்ஸ் மேபி கிடைக்கலாம், வச்சுருந்தாலும் வச்சுருக்கலாம் ஸ்பேர்ஸ் கடையில். நான் ஷோரூம் சைடு தான் போய் வாங்கிட்டு வந்தேங்க. போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கணும். நம்ம
கோர் ராட் போட்டு லாக் பண்ணி தான் கழட்டணும். சும்மாவெல்லாம் இது டைட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அது சுத்திட்டே தான் இருக்கும். அதனால ராட வச்சு பிளாக் பண்ணி விட்டு தான் டைட் பண்ணணும். இதுக்கப்புறம் அந்த பேரிங் ரிமூவல் பண்றது எப்படின்னு பாருங்க. புல்லர் இருந்துட்டு ஈஸியா ரிமூவ் பண்ணிடலாம். ஆனா அங்க புல்லர் இல்ல எனக்கு. நான் மெழுகுவர்த்தி இது பண்ணி தான் நான் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த பேரிங் கழட்டுறேன். அது ஒரு மெத்தடுங்க. இந்த சர்க்ளிப் போட்டு நம்ம இந்த லாக்க கழட்டிக்கணும். இப்போ பாருங்க மெழுக வாங்கி இந்த கேப்ல அடிச்சோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா பேரிங் வந்து மேலே எலும்பிட்டே வரும். இது கொஞ்ச நேரம் செய்யணும். அசால்ட்டாக வந்து மாற்றி அடிச்சிட்டிங்கன்னா கேஸ் உடஞ்சி போயிடும். கேர்ஃபுல்லாக பண்ணது எல்லாமே. கீழே வந்து கிளாத் ஏதாவது வச்சுக்குங்க அடியை கேஸுக்கு கீழே. இல்லைன்னா வந்து நீங்கள் தட்டும்போது அதில் கிராக் ஆகலாம், உடையலாம், ஸ்க்ராச்சஸ் ஆகலாம். அதனால் கீழே எப்பவுமே வந்து ஒரு கிளாத்து வச்சுக்கணும். இப்போ மெழுக வச்சு நான் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மெழுக வச்சு இதுக்கு பொறுமை வேணும் கண்டிப்பாக. பொறுமை இல்லைன்னா நமக்கு கேஸே உடஞ்சி போயிடும், ரெண்டாக போயிடும். அப்புறம் புதுசாக தான் போடுற மாதிரி இருக்கும். பாருங்கள் மெழுக வச்சு அந்த சென்டரில் வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து பேரிங்கை மேலே கொண்டு வரோம். ஒன்றுமே முடியல, கையில் டூல்ஸே இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். நமக்கு வந்து புள்ளி இருந்தால் தான் கழட்டுவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கு ஆல்டர்னேட் என்னவோ நம்ம யோசிக்கணும். யோசிக்க கண்டிப்பாக வந்து சொல்யூஷன் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ பேரிங் கழட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக மெழுகு போய் அடியே ஃபில் ஆகி நமக்கு பேரிங் மெழுகு வந்துருச்சு. பேரிங்கை பாருங்கள் இப்போ ஷோ பண்ணுறேன். பார்த்தீங்களா சுத்தமாக வந்து பேரிங்கே போயிடுச்சு. சென்டரில் வந்து ஒரு பின் இருக்குது. அந்த பின்னை நம்ம வெளியே தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து அந்த மெழுகை ஃபுல்லாகவே வந்து சுரண்டி எடுக்கணும். சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஒரு துளி மெழுகு இருந்தாலும் நமக்கு பேரிங் இறங்காது. அதனால் அந்த சர்க்ளிப் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் இருக்கிற மெழுகு அந்த கேப்பில் கூட மெழுகு ஃபில் ஆகிருக்கும். அதையும் வந்து வெளியே எடுக்கணும். இப்போ பாருங்கள் சென்டரில் இருக்கிற புஷ்ஷை வந்து நான் தட்டி எடுக்கிறேன் பேரிங்கில். லைட்டாக தட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக புஷ் வந்து வெளியே வந்துடும். அந்த புஷ் எல்லாம் எங்கேயுமே வெளியே கிடைக்காது. சப்போஸ் மேபி ஷோரூம் கண்டிப்பாக இருக்கும். புஷ் வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். ஏதாவது இதுலேயும் அரைச்சிக்கு ஓடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் புஷ் வந்து ஸ்டெப் விழுந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாற்றி ஆகணும். இப்போ புது பேரிங்கில் நான் புஷ் வந்து வச்சு அடிச்சிட்டேன். இது வால்வ் யூஸ் பண்ணி அடிச்சுங்க. நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நான் டைரெக்டாக அடிச்சிட்டேன். தெரியாதவங்க ஃபஸ்ட்டு வால்வ் வச்சு கரெக்டாக ஃப்ளாட் சர்ஃபேஸாக ஏற்றிட்டுங்க. பேரிங் வந்து சுற்றி பார்த்துக்கணும். கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு. மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வராது. இருந்தாலும் நாம் ப்ரீ செக்கப் தாங்க. இப்போ வந்து பேரிங் வந்து அடிச்சிடலாம். அடிக்கும்போது கிராஸாகவோ மாற்றி அடிச்சிட்டிங்க அப்படின்னா கிராக் விழுந்துடும் கோரில். அதனால் ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து புஷ் பண்ணி விட்டு கரெக்டாக ஃப்ளாட்டாக அமுத்தி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வால்வு யூஸ் பண்ணிக்கங்க. ஏதாவது ஃப்ளாட் சர்ஃபேஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கங்க. நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறனால நாங்கள் ஈஸியாக வந்து இது அடிக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பண்ணலாம். ஆனால் வந்து ரொம்ப ஒன் சைடாக மட்டும் ஒரு பக்கமாக அடிச்சிட்டிங்கன்னா ஒரு பக்கமாக இறங்கி இன்னொரு பக்கம் இறங்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த அலுமினியம் பாடியில் கண்டிப்பாக கிராக் விழுகும். கட்டாக இருக்க சான்சஸ் எல்லாமே இருக்குது. அதனால் 3, 4 பக்கமும் கரெக்டாக ஈக்குவலாக வந்து நமக்கு வந்து வால்வு வந்து அடித்து விடணும். அப்போ தான் வந்து ஈக்குவலாக வந்து வால்வு வந்து அப்படியே கீழே இறங்கிட்டே போகும். சாரி பேரிங்கு. சரிங்களா இந்த மாதிரி பாருங்கள். ஸோ ஆப்போசிட் ஃபோர்ஸ் கொடுக்கணும். ஃபோர்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு பேரிங் கரெக்டாக சீட்டிங் ஆகும் கீழே. ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் அந்த சர்க்ளிப் காடி இருக்குது பார்த்தீங்களா கேவிட்டி, அது கீழே வரைக்கும் பேரிங்கை வந்து நம்ம இறக்கி விடணும். அதுக்கப்புறம் தான் சர்க்ளிப் போட்டு லாக் பண்ணணும். பேரிங் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல லாக் பண்ணியிருக்காங்க. சர்க்ளிப் போடாத விட்டிங்கன்னா ரன்னிங்கில் வந்து பேரிங் லூஸ் ஆகலாம். முன்னாடி பின்னாடி போயிட்டு வரும்போது நமக்கு பேரிங் லூஸ் ஆகி அந்த கோரவே வந்து சுத்தமாக வந்து அரைச்சி எடுத்துரும். அப்போ என்ன ஆகும், பேரிங்கே போகாது. கோர் மாற்றியே தான் ஆகணும். அதனால் பேரிங் அடிச்சுட்டு சர்க்ளிப் போட மறந்துடாதீங்க. ஓகேவா? ஃபுல்லாக அடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் சர்க்ளிப் வந்து அசெம்பிள் பண்ணுறேன். சர்க்ளிப் போடுறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒன்று சர்க்ளிப் ஸ்பேர் வேணும். இது இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணி கரெக்டாக சர்க்ளிப் இறக்கி விட்டுட்டு ஒரு ரொட்டேஷன் விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து அந்த காடிக்குள்ளே கரெக்டாக வந்து சர்க்ளிப் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்குதா அப்படிங்கிறது தெரியும். சும்மா நீங்கள் போட்டன்னு மட்டும் பார்ப்பீங்க. ஆனால் அந்த காடிக்குள்ளே இறங்கியிருக்காது. நீங்கள் மாட்டினே உடனே வந்து சர்க்ளிப் வந்து தெரிச்சு போகலாம், கழண்டு போகலாம். அதனால் ரீ செக்கப் வந்து 2, 3 டைம் செக் பண்ணிக்கங்க. சர்க்ளிப் வந்து அந்த கரெக்டாக அந்த கேவிட்டியில் வந்து சீட்டிங் ஆயிடுச்சு அப்படிங்கிறத. இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நான் அகைன் வந்து இப்போ அசெம்பிள் பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் கிக்கர் வந்து பிடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்தப்போ வந்து நீங்கள் கிக்கருக்கு இன்சைடில் வந்து லைட்டாக ஆயில் விட்டு இது பண்ணிக்கலாம். அது வந்து கிக்கர் ரிலீஸ் ஆகிருக்காது. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் பழைய கிக்கரில். அதே மாதிரி இங்கே ப்ராசஸ் பண்ணலாம் பாருங்கள். இப்போ சவுண்ட் எதுவுமே வராது, செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பேரிங் சவுண்ட் ஃபுல்லாகவே அரெஸ்ட் ஆகிடுச்சு. இதுதாங்க பிரச்சனை. ஓகேவா? ஓகே, தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.